கலைவாணி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பாடி ஒயிட்னிங், ஹேண்ட் ஒயிட்னிங்க்கு டிப்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அது எல்லாமே தான் நான் ஷேர் பண்ண போறேன். நான் பர்சனலா பாத்தீங்கன்னா பாடி ஒயிட்னிங்க்கு நிறைய மாஸ்க் இது எல்லாமே யூஸ் பண்ணவே மாட்டேன். வெறும் பாத் பவுடர் மட்டும் தான் யூஸ் பண்றேன். சோப் கூட நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். பாத் பவுடர் யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நிறைய ஃப்ரூட் ஜூஸ் இது எல்லாமே இன்டேக்கா எடுத்துப்பேன். அதனாலதான் எனக்கு வந்து ரொம்ப பிளாக்காலாம் இருக்காது. ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க பாத் பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். அது இன்னும் நீங்க பாக்கலனா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. 1-2 பேர் வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க, அந்த பாத் பவுடர் நான் யூஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் தெரியலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நீங்க 1 நாள் 2 நாள் யூஸ் பண்ணிட்டு உடனே எனக்கு ரிசல்ட் தெரியலன்னு சொல்றீங்க. பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கண்டினியூவா நம்ம 1 or 3 months வந்து யூஸ் பண்ணும்போது 100% ரிசல்ட் தெரியும். பொதுவா பாத்தீங்கன்னா ஹோம் ரெமெடிஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது லேட்டா தான் நமக்கு ரிசல்ட் தெரியும். பட் அது வந்து நல்லா பெர்மனண்டா இருக்கும். நீங்க ப்ராடக்ட் ஏதாச்சும் யூஸ் பண்ணி இன்ஸ்டன்டா உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சதுன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அந்த பிரைட்னஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம நான் பாத்தீங்கன்னா ஹேண்ட்க்கு லெக்குக்கு வந்து நிறைய ஸ்க்ரப் மாஸ்க் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். நம்ம எப்படி வீக்லி ஒன்ஸ் நம்ம ஃபேஸ்க்கு வந்து கேர் எடுத்து ஸ்க்ரப்பிங் மாஸ்க் எல்லாமே யூஸ் பண்றோமோ அதே மாதிரி தான் ஹேண்ட் லெக்குக்கு யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து வெளியே எங்கேயாச்சும் போகும்போது ட்ரெஸ் போட்டு போவோம். ஸோ நம்ம பாடி வந்து அவ்வளோ டேமேஜ் ஆகாது. பட் நம்ம ஹேண்டு லெக்லாம் வந்து நிறைய டர்ட்ஸ் போகும். அதே மாதிரி சன்டான் ஆகி நல்லாவே பிளாக்கா இருக்கும். என் ஹேண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரொம்ப அந்த அளவுக்கு வந்து எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. ஓகேவா இருக்கும். ஒரு 90% வந்து என்னோட ஃபேஸும் ஹேண்டும் வந்து ஒரே கலர்ல தான் இருக்கும். எனக்கு ஸ்டார்டிங்லலாம் பாத்தீங்கன்னா ஹேண்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப கருப்பா சன்டான் ஆகி தான் இருந்தது. நான் நிறையவே ஸ்க்ரப்பிங் மாஸ்க் எல்லாமே யூஸ் பண்ணிட்டே வரும்போது நல்லாவே என் ஹேண்ட் அந்த கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் என்ன ஸ்க்ரப்பிங் மாஸ்க் எல்லாமே ஹேண்டுக்கு யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை யூஸ் பண்ணிட்ட உடனே லைட்டாக தான் உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் தெரியும். எடுத்த உடனே ஃபுல்லாக அப்படியே ஒயிட் ஆகிடாது. ஸோ கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நல்லாவே ரிசல்ட் தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோட கை என்ன கலரில் இருக்குன்ட்டு பார்த்துக்கோங்க. ரொம்ப அந்த அளவுக்கு சன்டான் ஆகி பிளாக்கெல்லாம் இருக்காது, கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். பட் நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டதுனால தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்னோடய கையில் வந்து ஹேர்லாம் இருக்கும். நான் ஹேர்லாம் கையில் ரொம்ப ரிமூவ் பண்ணலாம் மாட்டேன், எப்பயாச்சும் தான் பண்ணுவேன். இப்போ வேறு லாக்டவுனாக இருந்ததுனால ஒரு 6 month அப்படி ரிமூவ் பண்ணாமல் விட்டதுனால தான் கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருக்கு. ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்க்ரப்பிங் தான். ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு பவுலில் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து அப்படியே நம்ம ஸ்க்ரப் பண்ணாமல் இதை மாதிரி லைட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக பார்ட்டிகல்ஸ் இருக்க மாதிரி, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சுகர் அப்படியே அப்ளை பண்ணோன்னா ரொம்ப டேமேஜ் ஆகும். அது மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்க மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 2 கைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு காட்டுறேன் பவுலில். பட் வீடியோவில் என்னால் 2 கை காட்ட முடியாது. ஸோ அதனால் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் 3 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கைக்கு மட்டும் பத்துற மாதிரி குவான்டிட்டி. அது கூட காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா சன்ரைஸோட காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். இதுவும் ஒரு பவுலில் 2 கைக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருந்தேன். பிளேட்டில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணும்போது பவுலில் வந்து நமக்கு மாஸ்க் எடுத்தால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பட் கைக்குன்னு வரப்போ நம்ம ஹேண்டுக்கு வந்து நிறைய குவான்டிட்டி தேவைப்படும். ஸோ அதனால் ஸ்க்ரப்பிங் எல்லாமே வந்து பிளேட்டில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை வச்சு எப்படி நம்ம கையில் ஸ்க்ரப் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்க்ரப்பிங் அப்படியே டேரெக்டாக பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி ஆஃப் லெமன் எடுத்துக்கிறேன். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஜூஸ் வரும், அதில் டிப் பண்ணி தான் நம்ம ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லெமன் வச்சு ஸ்க்ரப் பண்ணும்போது நல்லா நம்ம ஹேண்டில் இருக்க டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணோம், டெட் செல்ஸ் ரிமூவ் பண்ணோம், நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும் கையை. இதை மாதிரி நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹார்ஷாக பண்ணாதீங்க, கொஞ்சம் மைல்டாக பண்ணுங்கள். ஹேண்ட் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இது வந்து பாடிக்கு கூட நம்ம இந்த ஸ்க்ரப்பிங் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் பாடிக்கு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ண மாட்டேன், ரொம்ப நேரம் ஆகும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா தண்ணியில் வந்து கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியில் தான் நான் குளிப்பேன். ஹேண்ட்க்கு லெக்குக்கு மட்டும் தான் நான் இந்த ஸ்க்ரப்பிங் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். ஒரு 2 minutes இல்லை 3 minutes மட்டும் ஸ்க்ரப் பண்ணால் போதும். இப்போ நம்ம ஸ்க்ரப்பிங் முடிஞ்சிடுச்சு. நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்க் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி பவுடர் எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக 2 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கு தேவையான அளவு மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 2 கைக்கும் சேர்த்து 4 ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கோங்க டபுளாக.
மூணாவதாக ஆவாரம் பூ பவுடர் எடுத்துக்கிறேன். இதுதான் ரொம்ப முக்கியம், இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த ஆவாரம் பூ பவுடர் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை ஆன்லைனில் கூட கிடைக்கும். நான் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ வாங்கி அதுதான் நல்லா காய வச்சு அரைச்சி சலித்து எடுத்திருக்கேன். நான் வீட்லேயே தான் ரெடி பண்ணேன். உங்களுக்கு அப்படி கிடைக்கலனா கூட நீங்கள் பவுடராக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாலாவதாக லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் வந்து 1 ஸ்பூன் அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன், அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து லெமன் செட் ஆகாதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு கர்ட் எடுத்துக்கிறேன். தயிர் வந்து நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் நீங்கள் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு பால் தயிர் ரெண்டுமே செட் ஆகாதுன்னா தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை நம்ம கையில் அப்ளை பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ இந்த மாஸ்க் நல்லா கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இது நீங்கள் வேணும்னா பாடிக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம், பட் நான் பாடிக்கு ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா இது ட்ரை ஆகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். நம்ம பாடிக்கு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட முடியாது. ஸோ நான் ஹேண்ட்க்கு மட்டும்தான் அப்ளை பண்ணுவேன். பாடிக்கு பாத் பவுடர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் தெரியும். நல்லா இந்த மாதிரி கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ட்ரை ஆகிட்டதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க, மெலிசாக அப்ளை பண்ணாமல் நல்லா திக்காக இருக்க மாதிரி இந்த மாஸ்க் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் ட்ரை ஆகிட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் கை நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நீங்களே பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது, லைட்டாக ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகிருக்கு. எடுத்த உடனே உங்களுக்கு ரொம்ப ஒயிட் ஆகாது. ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நம்ம ஃபேஸ் கலரோட மேட்ச் ஆகிற அளவுக்கு வரும். மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு கையை அப்படியே எம்டியாக விடாமல் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த நிவ்யா மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணுறேன். இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, 45 ருபீஸ் தான். இதிலே ஒயிட் கலர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ப்ளூ கலரும் வரும், பட் அது எனக்கு செட் ஆகலை. இந்த மாய்ஸ்சரைசர் கூட பார்த்திங்கன்னா எனக்கு ஃபேஸ்க்கு செட் ஆகலை, பட் ஹேண்ட்க்கு நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணி கொடுக்குது. இந்த மாதிரி ஹேண்ட் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மசாஜ் கொடுத்து விட்டுருங்க. உங்களுக்கு அப்படி மாய்ஸ்சரைசர் இல்லைனா கூட தேங்காய் எண்ணெய் கூட ஒரு 2 or 3 ட்ராப்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஹேண்ட்க்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஹேண்டுக்கு மந்த்லி 2 டைம்ஸ் ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சேனலில் எதை மாதிரி வீடியோவில் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.